ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மைக்ரோவேவ் அவனை பற்றியும் அதோட ஃபங்க்ஷனை பற்றியும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிறது IFB மைக்ரோவேவ் அவன். இதில் வந்து 30 லிட்டர் FRC மாடல் வச்சுருக்கணும். அதோடைய இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் வந்து ரொட்டேசரி கன்வெக்ஷன். இதில் என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், மைக்ரோவேவ் பவர் லெவல். அப்படின்னா இதில் தான் நம்ம குக் பண்ணுவோம், ப்ளஸ் ப்ரீஹீட்டும் பண்ணுவோம். இதில் தான் இதோடைய டெம்பரேச்சரை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ப்ரெஸ் பண்ணால் 100 டிகிரி இருக்கும். அதை திரும்ப ப்ரெஸ் பண்ணால் 10 டிகிரி வந்து கம்மியாகிட்டே போகும். இப்படியே கம்மி பண்ணிகிட்டே இருக்கலாம். மேக்ஸிமம் வந்து குக்கிங் லெவல் வந்து 100 டிகிரி செல்சியஸில் தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து டைம் செட் பண்ணுறது 100 டிகிரி வச்சுக்கிட்டு இதில் வந்து மினிட்ஸ், இது 10 மினிட்ஸ் 1 மினிட்ஸ், கீழே இருக்கிறது வந்து 10 செகண்ட் 1 செகண்ட். இப்போ ஒரு தடவை நம்ம அமுக்குனா 10 மினிட்ஸ் வரும். திரும்பவும் ப்ரெஸ் பண்ணால் 20 மினிட்ஸ் காட்டும். திரும்ப ப்ரெஸ் பண்ணால் 30 மினிட்ஸ். நம்மளுக்கு சப்போஸ் 1 மினிட் தேவை அப்படின்னா இது வந்து ஸ்டாப் பட்டன், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப ரீசெட் பண்ணணும். 1 மினிட் 1 மினிட் 2 மினிட் 3 மினிட் அப்படின்னு செட் பண்ணிகிட்டே இருக்கணும். இது வந்து ஸ்டார்ட் பட்டன். இப்படி ஸ்டார்ட் பண்ணிவிட்டா நம்ம குக் பண்ணணும், ஃப்ரை பண்ணணும், இதெல்லாம் இதில் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி அதை செக் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்டாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது நின்றுடும். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். செகண்ட் ஒன், கன்வெக்ஷன் மோட். இதுதான் இம்பார்ட்டன்ட். கேக் பேக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் இம்பார்ட்டன்ட். இதை நம்ம ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் 110 டிகிரி செல்சியஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 120 10 டிகிரி கூடி மேக்ஸிமம் இதோடைய டெம்பரேச்சர் வந்து 200 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இது போகும். இதை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு 200 டிகிரி செல்சியஸை மைக்ரோ ஆனில் வச்சுக்கிட்டு நம்ம மினிட்ஸ் செட் பண்ணிக்கலாம். சப்போஸ் 30 மினிட்ஸ் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணணும் அப்படின்னா 30 மினிட்ஸ் வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா மைக்ரோவேவ் வந்து ப்ரீஹீட் ஆகிக்கிடும். அதுக்கப்புறம் ப்ரீஹீட் ஆன உடனே இதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். திரும்ப ஒரு இடம் ப்ரெஸ் பண்ணால் நார்மல் லெவலுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து இந்த கன்வெக்ஷன் மோடில் வந்து ஒன்லி வந்து கேக் பண்ணிக்கலாம். சப்போஸ் தந்தூரி ஏதாவது பண்ணணும்னா இந்த 30 FRC 2 மாடலில் வந்து தந்தூரி சிக்கன் பண்ணணுங்கிறது வந்து கன்வெக்ஷன் ப்ளஸ் டர்ன் ப்ளஸ் கிரில் ப்ளஸ் மைக்ரோ இந்த மோடில் வச்சிங்கன்னா தந்தூரி சிக்கன் வந்து நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பண்ணியிருக்கேன், எல்லாம் நல்லாயிருக்கு.